ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய. நாம் இந்த பிறவியில் படும் துன்பங்களுக்கு காரணம் நம் ஜாதகத்தில் இருக்கும் தோஷமே என்று ஜோதிடம் கூறுகிறது. நம் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்களை போக்க நாம் முக்கியமாக வணங்க வேண்டியது நவக்கிரகங்கள் மட்டுமே. நாம் தினமும் குளிக்கும் நீரில் சிலவற்றை கலந்து குளிப்பதன் மூலமாக கிரக தோஷங்கள் நீங்கும் என்று கூறப்படுகின்றது. சூரியனால் ஏற்படும் தோஷம் நீங்க சிவப்பு மலர்களையோ அல்லது குங்கும பூவையோ குளிக்கும் நீரில் சிறிதளவு போட்டு பின்பு 4-5 குவளைகள் அந்த நீரில் குளித்துவிட்டு பின் வழக்கம் போல் சாதாரண நீரில் குளிக்கலாம். இதனால் சூரிய பகவானால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். சந்திரனால் ஏற்படும் தோஷம் நீங்க அழகுக்காக பலர் தயிரை முகத்தில் பூசிக்கொள்வது வழக்கம். சந்திரனால் ஏற்படும் தோஷத்தை போக்கவும் இதைதான் செய்ய வேண்டும். குளிப்பதற்கு முன்பு சிறிதளவு தயிர் எடுத்து அதை உடல் முழுக்க தடவி பின் குளித்து வந்தால் சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். செவ்வாயால் ஏற்படும் தோஷம் நீங்க. செவ்வாய் தோஷம் இருப்பதால் திருமணம் தடைபடுகிறது. திருமணத்திற்கு பிறகும் பல பிரச்சனைகள் வருகிறது என்று பலர் கவலைப்படுவதுண்டு. இதற்கு சிறந்த குளியல் பரிகாரம் என்னவென்றால், வில்வ கொட்டையை சிறிதளவு எடுத்துக்கொண்டு அதை நன்கு பொடி செய்து குளிக்கும் நீரில் கலந்து அதில் ஒரு 4-5 குவளைகள் குளித்துவிட்டு பின் வழக்கம் போல் சாதாரண நீரில் குளிக்கலாம். இதனால் செவ்வாய் தோஷம் விலகும். புதனால் ஏற்படும் தோஷம் நீங்க. புதன் தோஷம் நீங்க கங்கை நீரோ அல்லது கடல் நீரோ தேவை. சிறிதளவு மஞ்சள் கடுகு எடுத்துக்கொண்டு அதில் தேன் கலந்து பின் சிறிதளவு கடல் நீரிலோ அல்லது கங்கை நீரிலோ கலந்து பின் அதையும் நாம் குளிக்கும் நீரில் கலக்க வேண்டும். பின் இந்த நீரில் குளிப்பதன் மூலம் புதனால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். வியாழனால் ஏற்படும் தோஷம் நீங்க கருப்பு ஏலக்காய் சிறிதளவு எடுத்துக்கொண்டு அதை நீரில் நன்கு கொதிக்க வைத்து பின் அதை குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வருவதன் மூலம் வியாழனால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். சுக்கிரன். சுக்கிர தோஷம் நீங்க பச்சை ஏலக்காய் சிறிதளவு எடுத்துக்கொண்டு அதை நீரில் நன்கு கொதிக்க வைத்து பின் அதை குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வர வேண்டும். சனி. சனி தோஷம் நீங்க கருப்பு எள் சிறிதளவு எடுத்துக்கொண்டு அதை நீரில் நன்கு கொதிக்க வைத்து பின் அதை குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வர வேண்டும். ராகு தோஷம் நீங்க நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய மைஷாஷியை சிறிதளவு எடுத்துக்கொண்டு அதை நீரில் நன்கு கொதிக்க வைத்து பின் அதை குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வர வேண்டும். கேது தோஷம் நீங்க அருகம்புல்லை சிறிதளவு எடுத்துக்கொண்டு அதை நீரில் நன்கு கொதிக்க வைத்து பின் அதை குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வர வேண்டும். ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய